ஆல் இன் ஒன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம திருமலையில நீங்க அக்கமடேஷன்ஸ் வந்து புக் பண்ணியிருந்தீங்கன்னா அதை எப்படி கேன்சல் பண்றது அப்படின்றத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சப்போஸ் நம்ம ஆன்லைன்ல வந்து டிக்கெட் புக் பண்ணாம தர்ஷன் டிக்கெட் இல்லாம வந்து ஆல் இன் ஒன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம திருமலையில நீங்க அக்கமடேஷன் வந்து புக் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த அக்கமடேஷனை எப்படி கேன்சல் பண்றது அப்படின்றத தான் பார்க்க போறோம். கேன்சல் பண்றது எப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நீங்க வந்து புக் பண்ண 2 நாளைக்கு முன்னாடியே வந்து நீங்க கேன்சல் பண்ணணும். அப்பதான் உங்களுக்கான அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் கிடைக்கும். வந்து 48 ஹவர்ஸ்க்கு முன்னாடி நம்ம வந்து கேன்சல் பண்ணோம் அப்படின்றது தான் அவங்க கொடுத்திருக்க ப்ரொசீஜரா இருக்கு. இதுக்கு நீங்க உங்களோட திருமலை அக்கமடேஷன் எந்த ஐடியில புக் பண்ணீங்களோ அந்த ஐடியில வந்து நீங்க லாகின் வந்து பண்ணிக்கோங்க. இமெயில் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. சப்போஸ் வந்து நான் வந்து லாகின் ஐடியே இல்லாம மொபைல் நம்பர் மட்டும் தான் வச்சு பண்ணேன்னு பாத்தீங்கன்னா, கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க் டவுன்லோட் ஸ்பெஷல் என்ட்ரி தர்ஷன் அக்கமடேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுல போயிட்டு கூட நீங்க அந்த மொபைல் நம்பரை கொடுத்து நம்ம லாகின் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷனும் பாத்தீங்கன்னா இப்ப ப்ளீஸ் கிளிக்கர்னு கொடுத்தீங்கன்னா இன்னொரு விண்டோ வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதுல உங்களுக்கு வர்ச்சுவல் டைம் இருக்கும். அந்த வர்ச்சுவல் டைம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்க திருமலையில அக்கமடேஷன் புக் பண்றதுக்கு எந்த மொபைல் நம்பர் யூஸ் பண்ணீங்களோ அந்த மொபைல் நம்பர் என்டர் பண்ணி இந்த கேப்சா கொடுத்துட்டு ஓடிபி கொடுத்து லாகின் வந்து பண்ணிக்கோங்க. அப்புறமா ஃபர்ஸ்ட் உங்களுக்கான 300 தர்ஷன் டிக்கெட்டோட பேஜ் தான் வரும். இதுல வியூ டிரான்சாக்ஷன் ஹிஸ்டரி அப்படின்றத கொடுத்துக்கோங்க. அது கொடுத்ததுக்கு அப்புறமா உங்களோட டிரான்சாக்ஷன் ஹிஸ்டரி வந்து ஓப்பன் ஆகும். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்பெஷல் தர்ஷன் கீழே அக்கமடேஷன் அப்படின்றது இருக்கும். அக்கமடேஷன் வந்து நீங்க லாஸ்டா புக் பண்ணதோட ஸ்டேட்டஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுல கொடுத்துருப்பாங்க. இதுல நம்ம அக்கமடேஷன் செலக்ட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம லாஸ்டா புக் பண்ணிருக்க இந்த அக்கமடேஷன் வந்து பாத்தீங்கன்னா இங்க வியூ ரிசிப்ட் அப்படின்னு இருக்கும். பக்கத்துலயே வந்து கேன்சல் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த கேன்சல் அப்படின்ற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா செக்இன் டேட் வந்து 26/10/2022 நீங்க வந்து கேன்சல் பண்ண விரும்புறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. எஸ் கொடுத்தீங்கன்னா ஓகே யுவர் டிக்கெட் ஹேஸ் பீன் கேன்சல்ட் அப்படின்ற மாதிரி கொடுத்துருவாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட அக்கமடேஷன் வந்து நம்ம கேன்சல் பண்ணியாச்சு. ஜஸ்ட் வந்து ரொம்ப சிம்பிள் தான். உங்களோட டேஷ்போர்டு ஓப்பன் பண்ணிட்டு நீங்க டிரான்சாக்ஷன் ஹிஸ்டரியில போயிட்டு அக்கமடேஷன் செக் பண்ணி பாத்தீங்கன்னா அதுல நம்மளோட ஸ்டேட்டஸ் காட்டுவாங்க. இதுல போயிட்டு இப்போ பாத்தீங்கன்னா நான் வந்து கேன்சல் பண்ணிட்டேன். ஸ்டேட்டஸ் வந்து கேன்சல் அப்படின்றது வந்துருச்சு. இப்போ நமக்கு என்னைக்கு வந்து அமௌண்ட் ரீஃபண்ட் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து 1 வீக் அதாவது 7 டேஸ் ஒர்க்கிங் டேஸ் வந்து 7 டேஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு என்னைக்கு ரீஃபண்ட் வந்துச்சு என்ன அப்படின்றத நான் நெக்ஸ்ட் உங்களுக்கு வீடியோல வந்து அப்டேட் பண்றேன். இந்த மாதிரி நீங்க வந்து டிக்கெட் புக் பண்ணாம அக்கமடேஷன் மட்டும் புக் பண்ணிருக்கீங்க, திருமலை போகல அப்படின்ற பட்சத்துல நீங்க இந்த மாதிரி ஆப்ஷன் யூஸ் பண்ணி கேன்சல் பண்ணிக்கலாம். இல்ல நீங்க அப்படின்னா நீங்க ரிசிப்ட் கூட வந்து பாத்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணுறதுனா இந்த ஆப்ஷன்லயே நீங்க வியூ ரிசிப்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான அக்கமடேஷனுக்கான ரிசிப்ட் வந்து இதுல வந்து ஷோ ஆகும். இப்போ நம்மளோட ஸ்டேட்டஸ் வந்து நம்ம கேன்சல் பண்ணனால கேன்சல் அப்படின்னு வந்துச்சு. இந்த மாதிரி தான் உங்களோட அக்கமடேஷன் வந்து கேன்சல் பண்றது ரொம்ப சிம்பிள் தான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோல மீட் பண்ணலாம். தேங்க்யூ.